மரம் சொல்லும் கவிதை. திணை சார்ந்த மரம் இல்லையேல் வினை சூழ்ந்த வாழ்வாகும் நம் வாழ்வு. மண்வளம் சிரிக்க, மனித வளம் பெருக்க, பொன்மனம் வீச மரங்களை பெருக்குவோம். மூலிகை வாசம் தருகிறது, நம் தேவைகளுக்கு மூலதனம் ஆகிறது. நிலைத்து நின்று உழைத்து எதிர்வாழ்வுக்கு நல் சூழல் விதைத்து நல்லறம் சூட்டுகிறது மரங்கள். மானம் காக்கும் உடையாய் மரம், பசி தீர்க்கும் உணவாய் மரம், அழகு தரும் பொலிவாய் மரம், நிழல் தரும் இதமாய் மரம், மழை தரும் கருவியாய் மரம், உழவு செய்ய உதவியாய் மரம். எல்லா வகையிலும் மரம் உதவும், அதை எப்போது நம் மனம் உணரும். எத்திசையும் அசையும் கிளைகள், அது பறவைகள் வசிக்கும் வசிப்பிடம். மனித வாழ்வையும் பறவைகள் வாழ்வையும் இயற்கை வளத்தையும் சிறப்பாக்கும் மரத்தை பாதுகாக்க சீரிய சிந்தனையோடு மனிதனாகிய நாம் தான் சிந்திக்க வேண்டும். மரமும் மேகமும் நண்பர்கள். மனிதனின் துரோகத்தால் தன் நண்பனாகிய மரம் இல்லாத இடத்திற்கு வர மறுக்கிறது மேகம். மனிதா, மாறிவிடு நீ புதிதா, புன்னகை பூக்க என்னை பூமியில் வாழவிடு இனிதா. இது மரத்தின் சொல். ஆலமரம் என்றால் ஊஞ்சல் ஞாபகம், அரச மரம் என்றால் அதில் உறங்கும் பறவை ஞாபகம், வேப்பமரம் என்றால் குளிர் காற்று ஞாபகம், தென்னை மரம் என்றால் சுவையான இளநீர் ஞாபகம், பனை மரம் என்றால் பதநீர் ஞாபகம், வாழை மரம் என்றால் சுவையான உணவு உண்ணும் ஞாபகம். செடிகள் கண்டால் பூக்கள் ஞாபகம், கொடிகள் கண்டால் நாக்கு செவக்கும் வெற்றிலை ஞாபகம். நாம் எல்லா செழிப்பும் செழுமையும் பெற்று வாழ மரம் மிக முக்கியம். அதை மனதில் நிறுத்த வேண்டியது நம் ஞாபகம். வீட்டுக்கொரு மரம் வளர்க்க இயலாமல் போனது. அதன் பயன் வீட்டுக்கொரு நோயாளி உண்டாக காரணம் ஆனது. மரம் நம் சுகாதார வாழ்வுக்கு உரம். அது நிச்சயம் மறக்கக்கூடாத அறம். மனிதா, மாறு, மண்ணில் ஊன்று மரத்தின் வேறு. கவிதைகளை கேட்டு ரசித்திட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள்.